வேலையை காமிச்சிடும். ஜெனட்டிக் அதுலேயே நிறைய வகை இருக்குங்க. ஆட்டோசோமல் டாமினன்ட் ப்ரீவியஸ் ஜெனரேஷன் 2-3 ஜெனரேஷன்ஸ் பேக். அதனால் அது ஒரு லக்கு தான். அதுதான் இப்போ தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் கொஞ்சம் டாக்டர்ஸை விசாரிச்சுக்கிட்டு பிளட் குரூப்பு பார்த்துக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. யூ கேன் அவாய்ட். ஸோ இந்த வியாதியை பொறுத்தவரை அதையும் மீறி அந்த குழந்தைங்களுக்கு வந்துருக்கு அப்படின்னா அது பேரண்ட்ஸோட தவறு. பேரண்ட்ஸு 80% தப்பு. சில குழந்தைங்களுக்கு அந்த போலியோவோட செயின் இருக்குது, கோல்டு செயின் ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதில் கரண்ட் கட் நடந்துகிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அதை ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் தான் மெயின்டைன் பண்ணணும். அது எல்லா மெடிக்கல் ஷாப்ஸ்லேயும் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அதை பீடியாட்ரிக் நியூராலஜிஸ்ட் டீல் பண்ணுறாங்க. மெடிசன் ஸ்பெஷலாக அப்ராட்ல இருந்து மெடிசன்ஸ் வர வச்சு பண்ணுறாங்க. But the problem is that not all people can afford it. That is the problem about muscular dystrophy. But they are doomed. அந்த குழந்தைங்களுக்கே தெரிஞ்சிடும் அதெல்லாம். இப்போ இந்த மாதிரி போலியோவாலேயோ இல்லைன்னா மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபியாலேயோ பாதிக்கப்பட்ட ஆட்கள் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை ஓரளவுக்கு மேம்படுத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை அவங்க ஃபேமிலிக்கு என்ன பண்ணலாம் சப்போர்ட் பண்ணுறது? மெயினாக இந்த மாதிரி வியாதி வந்துட்டாலே சைக்கோதெரப்பி ஆப்ரேஷன் பண்ணி எங்கள் குடலில் மோஷன் வர ஒரு வருஷம் கழிச்சு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். யூரின் போகிற ஓட்டை இல்லாமல் குழந்தை பிறக்கும். உடனே நாங்கள் யூரின் இங்கே வர மாதிரி பண்ண வச்சு இதெல்லாம் செகண்ட் இயர் லைஃப்பில் பண்ணுறோம். இதெல்லாம் பெருவியாக பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வியாதிகளுக்கு நாங்கள் இமீடியட்லி ஒரு குழந்தை நம்ம சாப்பிட்றோம், குழாய் வச்சு பாருங்கள், குழாய் இங்கே ஓட்டையை இதுவும் ஈசோஃபேகஸ் இல்லாமல் பிறக்கும். ட்ரெக்கி ஈசோஃபேகஸ் இஸ்லாம்னு சொல்கிறாங்க. உடனே ஆப்ரேஷன் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு டெய்லி இங்கே ஒரு ஓட்டையை போட்டு அந்த ஈசோஃபேகஸ் எடுத்து வச்சுருவோம். அடுத்த வாரத்துலேருந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஸ்டைல் இஸ் நார்மல். ஸோ ப்ரிவென்டபிள் டிசீசஸ் இவ்வளோ வந்துருக்கு விஞ்ஞான உலகத்துக்கு இப்போலாம். இல்லை ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா பிறவி வியாதிகளுக்கு மருந்து இருக்கிற வியாதி, சர்ஜரி இருக்கிற வியாதி, மருந்துகள் இல்லாத வியாதி. இந்த மருந்துகள் இல்லாத வியாதியில் தான் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி வருது. பட் ஒன்று சொல்கிறேன், லேட்டஸ்ட்டாக ஒரு 50 டிசீஸ் இருந்ததில் 40 நம்ம வின் பண்ணிட்டோம். 40-45 ஒரு கொஞ்சம் பர்சன்டேஜ் தான் நம்ம கையில் ஒன்றும் அது ஆராய்ச்சியில் வி கேன் வெரி கான்ஃபிடன்ஸ். தேங்க்யூ டாக்டர். நாங்கள்